Hi friends, welcome to our channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு ரிவ்யூ தான் பார்க்க போறோம். Actually நம்ம ஷாப்புக்கு வந்து புதுசா ஒரு ஃப்ரிட்ஜ் எடுத்துஇருக்கோம். ஹையரோட டபுள் டோர் ஃப்ரிட்ஜ். I mean side by side இருக்கும். அது ஃப்ரீசர் ஒரு பக்கம், ஃப்ரிட்ஜ் ஒரு பக்கம். அந்த மாதிரி இருக்க ஒரு ஃப்ரிட்ஜ். சோ அது எப்படி இருக்கு? அதுல என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்கு? எப்படி அதை யூஸ் பண்ணலாம் அப்படினு சொல்லி தான் நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்ல போறேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இதான் வந்து ஹையரோட டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் side by side. ஓகேங்களா? இது ஆக்சுவலி ஃபுல்லா ஃப்ரிட்ஜ் இருக்கும். இந்த பக்கம் வந்து ஃபுல்லா ஃப்ரீசர் இருக்கும். இப்போ நான் வந்து ஃப்ரீசர் ஓபன் பண்ணி காமிக்கிறேன். இதுல பாருங்க எல்இடி லைட் இருக்கு. நோ ஃப்ரோஸ்ட். ஐ மீன் இந்த இடத்துலலாம் நம்ம கட்டி ஆகும் இல்லையா, அந்த மாதிரி வந்து ஐஸ் கியூப் ஃபார்ம் ஆகாது இந்த இடத்துலலாம். அந்த மாதிரி ஒரு டெக்னாலஜி. இதில் வந்து அன்பிரேக்கபிள் கிளாஸ் கொடுத்துருக்காங்க. ஈஸியாக வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துக்கிற மாதிரி தான் கிளாஸ் கொடுத்துருக்காங்க. இதில் பாருங்கள் ரேக்ஸ், நிறையா ஸ்பேஸ் இருக்குது. உங்களுக்கு வந்து ஒரு பெரிய வாட்டர் கேன் அந்த மாதிரி எது வேணாலும் வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு வந்து ஸ்பேஸ் நிறையா இருக்குது. ஃப்ரீசர் பாக்ஸ் வந்து தனியாக கொடுத்துருக்காங்க, 2 ஃப்ரீசர் பாக்ஸு. அதுக்கப்புறம் இதில் வந்து இன்னொன்று என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா கியூப் ட்ரே கொடுத்துருக்காங்க. இந்த ட்ரே வந்து எப்படின்னா இப்படி திருப்பினா வந்து அந்த ஐஸ் க்யூப் உள்ளே இருக்கு இல்லையா, அந்த ஐஸ் க்யூப் வந்து அப்படியே ரோல் ஆகிக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா இப்படி ஓப்பன் ஆகி அது வந்து திருப்பிக்கிற மாதிரி. இப்போது இந்த ஐஸ் க்யூப் வந்து நம்ம உள்ளேருந்து எடுக்க வேண்டியதில்லை. அந்த மேலே இருக்க அந்த ரெகுலேட்டர் பட்டன் நம்ம திருப்பினோம்னாலே இது அப்படியே ரோல் ஆகும். ரோல் ஆகி நம்ம ஐஸ் க்யூப் வந்து ஆட்டோமேட்டிக்கலி இதில் வந்து விழுந்துடும். ஸோ அந்த மாதிரி ஒரு ஐஸ் க்யூப் பாக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்தோம்னா ஃப்ரிட்ஜ். இப்போ ஃப்ரிட்ஜ் ஓப்பன் பண்ணோன்னா வந்து நான் மில்க் வச்சுருக்கேன். இதுலேயும் வந்து எல்இடி லைட் கொடுத்துருக்காங்க. இது வந்து ட்வின் கூலிங். ஸோ ஓகேங்களா, ட்வின் கூலிங் அப்படின்னா வந்து எல்லா இடத்துலையுமே வந்து ஓவர் கூலாக ரொம்ப அதிகம் ஜாஸ்தி அந்த மாதிரி வராமல் சேமாகவே வரும். ட்வின் கூலிங் தான் இது. ஸோ நான் வந்து இங்கே மில்க் வச்சுருக்கோம். நம்ம ஷாப்பில் இருக்க மில்க் பேக்கெட். இது வந்து தயிர், பின்னாடி வந்து பால்கோவா இருக்குது. இங்கேயும் வந்து நல்ல ஒரு ஸ்பேஸ் விட்டு தான் வந்து ரேக்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஸ்பேஸ் விட்டு நல்லா ரேக்ஸ் கொடுத்துருக்காங்க. இங்கேயும் வந்து 2 பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க. இந்த ஃப்ரீசர் பாக்ஸ் வந்து இப்போ நாங்கள் கழட்டி வச்சுருக்கோம். இதே மாதிரி தான் அந்த ஃப்ரீசர் பாக்ஸ் இருக்கும். நல்ல ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்க. இதே அளவில் இதுக்கு மேலேயும் ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இதில் இருக்க ஈஸியஸ்ட் டச் பட்டன் சிஸ்டம் தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், இதில் வந்து லாக் ஹோல் 3 செகண்ட்ஸ் போட்டிருக்குங்களா. இதில் வந்து இப்படி டச் பண்ணால் ஒரு பூட்டு மாதிரி ஒரு சிம்பிள் காமிக்குது இல்லையா. இப்போ வந்து இது லாக்கில் இருக்குது. ஸோ நம்ம எந்த பட்டன் டச் பண்ணாலுமே ஒர்க்கே ஆகாது. வந்து நம்ம இந்த பட்டனை ஒரு 3 செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணணும். ஹோல்ட் பண்ணால் ஆட்டோமேட்டிக்லி லாக் ரிலீஸ் ஆயிரும். இப்போ வந்து நம்ம என்ன வேணால் இதில் வந்து நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம், ஃபங்க்ஷன் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஃப்ரிட்ஜில் வந்து 3 செகண்ட்ஸ் ப்ரெஸ் பண்ணால் சூப்பர் கூல் டெக்னாலஜின்னு இருக்கும். இப்போ மேலே வந்து ஒரு சிம்பிள் காமிக்குது பார்த்தீங்களா, அதுதான் வந்து சூப்பர் கூல் டெக்னாலஜி. இப்போ வந்து சூப்பர் கூல் டெக்னாலஜி தான் இருக்குது. அதே மாதிரி 3 செகண்ட்ஸ் வந்து நம்ம இது பண்ணிக்கலாம். இந்த ஃபங்க்ஷன் வந்து ஃப்ரிட்ஜுக்கோ, இந்த ஃபங்க்ஷன் வந்து ஃப்ரீசருக்கோ இருக்குது. ஸோ நம்ம என்ன தேவையோ அது மாதிரி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஃபியூசிங்கிறது என்ன அப்படின்னா, நமக்கு வந்து இப்போ டக்குன்னு கூலிங் ஆகணும், ரொம்ப நேரம் எடுக்காமல் டக்குன்னு கூலிங் ஆகணும் அப்படின்னா வந்து இந்த ஆப்ஷன் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஹாலிடே அப்படின்னா என்னென்னா, நீங்கள் இப்போ வெளியே போகிறீங்க அப்படிங்கும்போது ஃப்ரிட்ஜை ஆஃப் பண்ண அவசியம் இல்லை. ஹாலிடேங்கிறத வந்து நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா அந்த உள்ளே இருக்க பொருளுக்கு தகுந்த மாதிரி வந்து அந்த ஏசியும் கம்ப்ரெஸரும் வந்து ஈஸியாக லோட் ஆகிக்கும். ஸோ வந்து இந்த தண்ணி கம்ப்ளைண்ட்டு, தண்ணி வெளியே வர்றது, உள்ளே இருக்க பொருள் கெட்டு போகிறது அந்த மாதிரி வந்து ஆகாது. சூப்பர் ஃப்ரீஸ் டெக்னாலஜி என்னென்னா ஃப்ரீசருக்கு உண்டானது. இப்போ வந்து நமக்கு எப்படி ஃப்ரிட்ஜுக்கு வந்து சூப்பர் கூல் டெக்னாலஜி இருக்கோ, அதே மாதிரி சூப்பர் ஃப்ரீஸ் டெக்னாலஜி இருக்குது இந்த ஃப்ரீசருக்கு. ஸோ நமக்கு வந்து இந்த பாயிண்ட்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. மறுபடியும் ஆட்டோமேட்டிக்கலி லாக் ஆயிரும். 3 செகண்ட்ஸ்க்கு அப்புறம் நம்ம வந்து லாக் எடுத்ததுக்கப்புறம் ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் ஆட்டோமேட்டிக்கலி அது வந்து லாக் ஆகிடும். மறுபடியும் வந்து நம்ம லாக் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஃப்ரிட்ஜில் வந்து 2 கலர்ஸ் இருக்குது. ஒன்று வந்து பிளாக், இன்னொன்று வந்து ஸ்டீல். எங்களுக்கு வந்து ஸ்டீல் பிடிச்சிருந்துச்சு, ஸோ நாங்கள் ஸ்டீல் எடுத்துட்டோம். இதில் வந்து பிளாக்னால் வந்து ஃபுல்லாகவே பிளாக் தான் வரும். இந்த பட்டன் சிஸ்டம் இருக்கு இல்லையா, இந்த கலரில் தான் அந்த பிளாக் வரும். இது இயர் வாரண்டி கொடுத்துருக்காங்க. இதோட இன்வெர்டர் கம்ப்ரெசர் இதுக்கு வந்து 10 இயர்ஸ் வாரண்டி கொடுத்துருக்காங்க. இந்த ஃப்ரிட்ஜ் வந்து ஈஸியாக நகர்த்திக்கலாம், ஏன்னா கீழே வந்து வீல் கொடுத்துருக்காங்க. ஸோ கீழே இருக்க குப்பையை வந்து நம்ம ஈஸியாக நகர்த்திக்கலாம். அப்படின்னு பாருங்கள்,
கை வச்சு நம்ம நகர்த்தினாலே ஈஸியாக இது வந்து நகர்ந்துக்கும், கீழே வந்து வீல் இருக்கனால. அதுக்கப்புறம் வந்து இதில் இந்த மாதிரி ஃபங்க்ஷன்ஸ், ஹாலிடே ஃபங்க்ஷன், சூப்பர் ஃப்ரீஸ், இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. இது வந்து இப்போ நியூ மாடல், ஹையரில் வந்து இப்போ நியூ மாடல் விட்டுருக்காங்க இந்த மாதிரி சைட் பை. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கூடவே இருக்க பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிடுங்க. பாய்.